வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அண்ணாதுரை. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, டெல் லேட்டிடியூட் 3490 மாடல் லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க்கை டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணுறது தான். ஸோ இன்கேஸ் உங்களோட ஹார்ட் டிஸ்க் ஃபால்ட் ஆகிடுச்சு, ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் நியூ ஹார்ட் டிஸ்க் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துட்டு நீங்களே அந்த ஹார்ட் டிஸ்க் ஆர்டர் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இதில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு எப்படி இந்த ஹார்ட் டிஸ்க்கை டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். ஸோ இந்த ஹார்ட் டிஸ்கில் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 ஸ்க்ரூஸ் இருக்கும். இதுதான் அந்த ஹார்ட் டிஸ்க் யூனிட்டு. இது வந்து மெக்கானிக்கல் ஹார்ட் டிஸ்க், நார்மல் ஹார்ட் டிஸ்க் தான். எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்னால் சாலிட் ஸ்டேட் ஹார்ட் டிஸ்க்னால் நீங்கள் இந்த ஸ்லாட்டில் இருக்கும். ஓகே, இது வந்துட்டு நார்மல் ஹார்ட் டிஸ்க், மெக்கானிக்கல் ஹார்ட் டிஸ்க். ஸோ இதோட ஸ்க்ரூஸ் பார்த்திங்கன்னா 1 2 3 4 ஸ்க்ரூ இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூஸ் வந்துட்டு அன்ஸ்க்ரூஸ் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரூ எடுத்து ஓரமாக பத்திரமா வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப பொறுமையாக இந்த ஹார்ட் டிஸ்க் எப்படி எடுத்திங்கன்னா, என்னோட ஹார்ட் டிஸ்கோட டேட்டா கேபிள் வந்துட்டு மதர் போர்டோட இங்கே கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஸ்லோவாக இந்த 2 எட்ஜையும் பிடிச்சிட்டு அப்படியே வெளியில் இழுத்திங்க அப்படின்னா இது வந்துடும். ஸோ இது வந்துட்டு டேட்டாவோட கனெக்ஷன்ஸ், இது வந்துட்டு பவரோட கனெக்ஷன். இது ஹார்ட் டிஸ்க். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் ஹார்ட் டிஸ்க் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஹார்ட் டிஸ்கோட ஃப்ரண்ட் சைட். ஸோ நம்ம ஹார்ட் டிஸ்க் டிஸ்அசம்பிள் பண்ணிட்டோம். எப்படி திருப்பி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது பார்க்குறோம். ஸோ இதோட ஹார்ட் டிஸ்கோட யூனிட்டோட லெக்ஸ் இது தான். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ மறுபடியும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸ்க்ரூஸ் எப்பொழுதுமே கிராஸ் டு கிராஸ் தான் போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடியே, ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஹார்ட் டிஸ்கோட டேட்டா கேபிளை போட்டுருங்க. இது எப்படி போடுறதுங்கிறது மட்டும், இது உங்களோட டேட்டா கேபிளோட இது. ஸோ இது இதோட அடாப்டர். இந்த அடாப்டர் வந்துட்டு இந்த கட் எப்படி இருக்கோ இந்த கட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். இது ஃப்ரண்ட் கட்டு, இது வந்துட்டு செகண்ட் கட். இது ஃபஸ்ட் கட், இது செகண்ட் கட். இது வந்து ப்ராப்பராக இங்கே இன்சர்ட் பண்ணிவிட்டு 2 சைடும் அப்படி லைட்டாக ஹோல்டு பண்ணிக்கோங்க. பிடிச்சிட்டு 2 சைடும் அப்படி வச்சுட்டு கொஞ்சமாக அப்படி அழுத்தினீங்கன்னா உள்ளே போய் லாக் ஆகிக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஹார்ட் டிஸ்க்கை அதோட பேயில் வச்சிடலாம். ஸோ ப்ராப்பராக அதோட லெக்ஸில் போய் நின்றுச்சு. இப்போ வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்களோட ஸ்க்ரூஸ் எல்லாமே வெளியில் வச்சுட்டு அங்கேருந்து எடுத்து பண்ணுங்கள். போர்டில் இன்டர்னலாகவோ எதுவுமே டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் போர்ட்ஸ் எல்லாமே. உங்கள் சின்ன டேமேஜ் ஏதாவது ஆனால் கூட உங்களோட போர்டோட இன்டர்னல் சர்க்யூட்ஸில் இருக்க ஐசிஸ், ரெசிஸ்டர் ஏதாவது வந்துட்டு ஃபால்ட் ஆகிடும். சாரி. ஸோ இது ஒரு பாயிண்டிங் இருக்குது. ஸோ இப்போ
எல்லா ஸ்க்ரூஸையும் நம்ம ஸ்க்ரூஸ் பண்ணிட்டோம். ஸ்க்ரூ பண்ணும்போது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் ஸ்க்ரூ பண்ணோம். ரொம்ப போட்டு நீங்கள் போட்டு ரொம்ப முறிக்கக்கூடாது. ஏன்னா இதோட லெக்ஸ் எல்லாமே இது வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. இதோட லெக்ஸ் எல்லாமே சில லெக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், பிளாஸ்டிக் லெக்ஸ் இருக்கும். அதோட நீங்கள் ரொம்ப வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி முறுக்குனீங்க அப்படின்னா இதோட வந்துட்டு த்ரெட் எல்லாமே போயிடும். சில நேரத்தில் இந்த ஸ்க்ரூஸில் இருக்க அவுட் சைடில் இருக்க இந்த பிளாஸ்டிக்லாம் டேமேஜ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கும். எப்பொழுதுமே பண்ணும்போது ஒரு மீடியம் லெவலில் தான் நீங்கள் வந்துட்டு இதோட ஸ்க்ரூ பண்ணணும். ஓகே, ஸோ இதான் ஹார்ட் டிஸ்க் வந்து டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.